இந்த காலவெளியிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை மீகா 2:13. தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். கர்த்தர் உன் முன்னணையிலே நடந்து போவார். இந்த காலவெளியிலே கர்த்தர் உனக்கு சொல்லுகிற ஒரு விசேஷித்த வார்த்தை, உன் வாழ்க்கையிலே எத்தனையோ தடைகளை நீ சந்தித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனையோ தடைகளை நீ சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்னாக கடந்து போகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்துக்குள்ளே எத்தனையோ சம்பவங்களை நாம் சந்திக்க போகிறோம். மனதில் எத்தனையோ எண்ணங்கள், இவைகளை எப்படி சமாளிப்பது என்று கலங்கும் பொழுது தேவ வசனம் நமக்கு சொல்லுகிறது, எல்லா சம்பவங்களிலும் தீமைகளை தகர்த்தெறிந்து நமக்கு முன்னே நமது இயேசு நடப்பார், தடைகளை நொறுக்குவார். இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் இருக்கும் பொழுது அவர்களது லட்சியம் பயணத்தில் யோர்தான் நதி ஒரு தடையாய் நின்றது. கானானுக்குள் போக வேண்டும், ஆனால் யோர்தான் பிரவாகித்து வந்தது. அந்த ஆற்றை கடக்க அவர்களுக்கு வழிகாட்ட, வழியுண்டாக்க, வழித்துணையாய் போக அவர்களுக்கு முன்னே உடன்படிக்கை பெட்டி செல்லுகிறது. உடன்படிக்கை பெட்டி கர்த்தருக்கு அடையாளம். நமக்கு முன் எத்தனையோ காட்டாறுகள் போன்ற பிரச்சனைகள் தோன்றினாலும் உடன்படிக்கை பெட்டி நமக்கு முன்னே செல்கிறது என்பதை மறந்து விட வேண்டாம். அந்த உடன்படிக்கை பெட்டியை நீங்கள் கவனியுங்கள். இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே யோர்தானில் போகிறது என்று யோசுவா 3:11 நாம் வாசிக்கிறோம். ஆம், இப்பிரபஞ்சம் முழுமைக்கும் ஆண்டவராயிருக்கிற கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே செல்கிறது. நமது கர்த்தர் ஒரு தேசத்தின் ஆண்டவர் அல்ல, சர்வ பூமிக்கும் ஆண்டவர் என்பதை நினைவு கூறுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும், ஆனால் நம் ஆண்டவர் இந்த சர்வ அதிகாரம் உள்ள தேவன். அந்த சர்வ அதிகாரம் உள்ள அவருடைய உடன்படிக்கை பெட்டி இப்பொழுது உங்களுக்கு முன்னே செல்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலைக்கும் அஞ்சாதீர்கள். இஸ்ரவேலுக்கு முன்பாக யோர்தான் எப்படி ஓடியது என்பதை நாம் சற்று கவனிக்கும் போது, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம் என்று யோசுவா 3:15 நாம் வாசிக்கிறோம். சாதாரணமாக ஓடும் யோர்தான் அல்ல, காட்டாறு வெள்ளம் போல் கரை புரண்டு ஓடும் ஆறு. அதை கடந்து செல்வது என்பது சாதாரண காரியம் அல்ல. காலூன்றி நிற்க முடியாத அளவு கரை புரண்டு ஓடுகிறது. இப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையில் உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு முன்பாக செல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கும் பிரச்சனைகள் சாதாரண பிரச்சனைகள் அல்ல, கடும் பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கிறோம். எப்படி கடந்து சென்று இந்த மாதத்தை முடிக்க போகிறோம் என்று எண்ணங்கள் நம்மை தடுமாற வைக்கிறது. ஆனாலும் இவைகளுக்கு மத்தியில் இஸ்ரவேலுக்கு முன்பாக உடன்படிக்கை பெட்டி சென்றது போல் நம்முடைய பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள், இன்னல்கள் முன்னே இயேசு முன்னலை போகிறார். ஆகவே பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். உங்களுக்கு முன்பே தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நடந்து போகிறார். எப்படிப்பட்ட யோர்தான் பிரவாகித்தாலும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்பாய் கடந்து போகிறது. தேவனுடைய பிரசன்னத்திலே நிலைத்திருந்து ஜெபியுங்கள். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவர்கள் மேல் புரளுவதில்லை, அக்கினியிலே வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்னை பற்றாது என்று ஏசாயா 43:2 வேதம் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஏசாயா 45:2 நமது ஆண்டவர் தரும் நல் வார்த்தைகளை நம்பி நடங்கள். இப்பொழுதும் தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேல் தேவன் உங்களுக்கு முன்பாய் கடந்து போய் வெண்கல கதவுகளை உடைப்பார், இருப்பு தாழ்பால்களை முறிப்பார். எனக்காக என் கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். உடன்படிக்கை பெட்டி நமக்கு வழிகாட்டும்.
அந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய பிரசன்னம். தேவன் உங்களுக்கு முன்பாக உடன்படிக்கை பெட்டி அன்றைக்கு பெலிஸ்தியருடைய பாளையத்திலே வந்தபோது உடன்படிக்கை பெட்டி வந்தது என்று சொல்லவில்லை. தேவன் வந்து விட்டார், திடப்புருஷராய் இருங்கள் என்று சத்துருவுக்கு தெரிஞ்சது. உடன்படிக்கை பெட்டி தேவன். இன்றைக்கு உன் நடுவில் தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டியை கவனி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார். உடன்படிக்கை பெட்டி முன்னேறும் பொழுது நீயும் முன்னேறு. ஆம், இயேசுவானவர் நடத்தும் வழியை விட்டு விலகாதே. உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலுக்கு பாதுகாப்பும் வழிகாட்டியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பாதுகாப்பும் பாதைக்கு வழிகாட்டியுமாயிருக்கிறார். இஸ்ரவேலர் யோர்தானில் அற்புதத்தை எதிர்பார்க்கவே இல்லை. கர்த்தரோ அவர்கள் எதிர்பாராத அற்புதத்தை செய்தார். ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா 64:3, நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீ செய்தீர். ஆம் ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பயங்கரமான ஒரு காரியத்தை செய்ய போகிறார். உங்களுக்கும் நீங்கள் எதிர்பாராத அற்புதங்களை செய்வார். நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குங்கள். ஹல்லேலூயா. நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறாயா? இன்னும் காரியங்கள் கைகூடி வந்தாலும் உன்னால் நம்ப முடியவில்லை, உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா? யோர்தானை கடப்பதற்கு முன் இஸ்ரவேலர் உடன்படிக்கை பெட்டியை கவனித்ததினால் பொங்கி வரும் ஆற்றை கண்டு கலங்கவில்லை. ஆற்றுக்கரை நோக்கி தைரியமாய் முன்னேறினார்கள். நீங்களும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லா பிரச்சனைகளுக்கு முன்பாக தேவன் இருக்கிறார் என்று மறந்து விடாதபடிக்கு நீங்கள் கடந்து போங்கள். நீங்கள் எதிர்பாராத ஒரு பெரியமான பயங்கரமான காரியத்தை, அற்புதத்தை, அதிசயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இந்த காலவேளையிலே தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேலின் தேவன் உனக்கு முன்பாய் கடந்து போகிறார். உனக்கு முன்பாய் உடன்படிக்கை பெட்டி கடந்து போகிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி கோணலானவைகளை செவ்வையாக்கும். நீ தண்ணீரை கடக்கும் போது உன்னோடு இருப்பார். நீ ஆறுகளை கடக்கும் போது அது உன்மேல் புரளுவதில்லை. அக்கினியிலே வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்னை பற்றாது. வெண்கல கதவுகளை உடைப்பார், இருப்பு தாழ்பால்களை முறிப்பார். நீ எதிர்பாராத பயங்கரமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். எதெல்லாம் தடையாயிருக்கிறதோ, எதெல்லாம் பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு தடையாயிருக்கிறதோ அதையெல்லாம் நொறுக்கி தேவனுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றுவார். தேவன் உனக்கு முன்னே கடந்து போகிறார் என்ற தைரியத்துடன் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடு. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலவேளையிலே நீர் கொடுத்த நல் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேலின் தேவன் ஆகிய கர்த்தர் எங்களுக்கு முன்பாய் கடந்து போகிறீரப்பா. நீர் கடந்து போகிறீர். உடைய உடன்படிக்கை பெட்டி அன்றைக்கு யோர்தானுக்கு முன்பாய் கடந்து போன போது காட்டாறு போல் பிரவாகித்து வந்த அந்த யோர்தானை கற்குவியலாய் நிற்க செய்த தேவன், காட்டாறு போன்ற பிரச்சனைகள் ஆண்டவரே அப்பா, வெள்ளம் வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது, காற்று வீசுகிறது, குடும்பம் அமிழ்ந்து போகிறது. ஆண்டவரே அப்பா, நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நங்கூரமாகிய கிறிஸ்து எங்களுக்கு முன்பாய் கடந்து போய் கத்தாவே காற்றாட்டை குவியலாய் நிற்க செய்த தேவன், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியிலே, தடைகள் மத்தியிலே, வேதனைகள் மத்தியிலே, அங்கலாய்ப்பின் மத்தியிலே ஆண்டவரே காணப்பட்டாலும், அந்தகாரங்கள் சூழ்ந்து கொண்டாலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு முன்னே செல்கிற தேவனாயிருக்கிறீர். நீர் எங்களுக்கு முன்னே செல்கிற தேவனாயிருக்கிறீர். நாங்கள் எதிர்பாராத பயங்கரமான கிரிகளை எங்கள் வாழ்க்கையை செய்ய நீர் வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறோம். அப்பா, நீரே எங்களை நடத்தும். எங்களுடைய கரத்துக்குள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்னே செல்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரின் பட்சத்திலே இருக்கிறார். கலங்காதே. இந்த நாளை தொடங்கு. தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை வழி நடத்துவார். ஆமேன்.